அதான் ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்லம்மா. எதுவா இருந்தாலும் ஒளிக்காம மறைக்காம சொல்லுமா. சொன்னாதானே தெரியும். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னு சொல்லுவாங்கல்ல. கேக்குறவங்களுக்கு தானே எதுவா இருந்தாலும் கிடைக்குமா. மா எனக்கு எதுவும் வேணாம்மா. பசின்னு வந்து கேட்டீங்க, சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கல்லம்மா, வந்த வேலை முடிஞ்சிருச்சுல. தயவு செஞ்சு போயிட்டு வாங்கம்மா. நான் வந்த வேலை இன்னும் முடியலம்மா. பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு பண்ணுவேன். எங்க பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுக்குங்க? குடும்பம்னா அதுல நிறைய பிரச்சனை இருக்கும். அதுல நீங்க ஏன் தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க? யோசிக்காதம்மா. நான் தேவையில்லாம மூக்க நுழைக்கல, தேவையோட தான் நுழைக்கிறேன். அப்படி என்னமா உங்களுக்கு தேவை? ஏன் வீட்டு பிரச்சனையை நீங்க ஏமா கேக்குறீங்க? உங்ககிட்ட நான் ஏமா சொல்லணும்? நீங்க யாருமா எங்களுக்கு? என்னையாமா யாருன்னு கேக்குற? ஆமா, உங்களதான் கேக்குறேன். ஏற்கனவே நான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன். அது பத்தாது நீங்க வேற என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டு டார்ச்சர் பண்றீங்கம்மா. அம்மா உங்ககிட்ட சொல்ல எனக்கு இஷ்டம் இல்லம்மா. நீங்க கிளம்புங்கம்மா. அவசரப்பட்டு அப்படி சொல்லாதம்மா. ஐயோ போதும்மா. நாங்க ஏற்கனவே மனசு ரொம்ப நொந்து போயிருக்கோம். இதுல நீங்க வேற எங்களை கஷ்டப்படுத்தாதீங்கம்மா. போங்கம்மா ப்ளீஸ். நான் கேட்டது தப்புதான். இனிமே நான் எதுவும் கேட்க மாட்டேன். நான் வரேன். இல்ல இல்ல போறேன். அண்ணி, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அண்ணி. இந்த வீடியோவை பார்த்ததுல இருந்து என் மனசு செத்துடுன்னு சொல்லுங்க அண்ணி. தேவையில்லாம பேசிட்டு இருக்காது ரோஹிணி. எனக்கு இருக்கவே பிடிக்கல. ரோஹிணி, ரோஹிணி. ஆதிரை அவ்வளவு உக்கிரமாவும் உருக்கமாவும் பாட்டு பாடி பிரச்சனையை தீர்த்து வைக்க வா தாயின்னு என்ன கூப்பிட்டு வர வச்சுட்டு இப்போ உன் பிரச்சனை என்னன்னு நான் கேட்டா நீங்க யாரு, எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டல்ல. என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பக்தியை காட்டுறவங்களுக்கு தான் இந்த சக்தி பாசக்காரி, அலட்சியம் காட்டுறவங்களுக்கு இந்த அம்மன் ரோஷக்காரி. நீ இப்படி அலட்சியம் காட்டுறவ இல்லை. ஆனா விதி உன்னை இப்படி நடந்துக்க வச்சிருக்கு. இந்த விதி மாறணும்னா நீ ஏன் நெத்தியில குங்குமம் வச்சு என் பிரச்சனையை தீர்த்து வைத்தாயின்னு சொல்லி அன்பா பக்தியா கூப்பிட்டாதான் இனிமே நான் வருவேன். ஏ ரோஹிணி, நான் எவ்வளவு சொன்னாலும் உனக்கு நம்பிக்கையே வராதா? ஏன் இப்படி அழுதுட்டே இருக்க? நான் தான் சொன்னனே அண்ணி, அந்த கௌதம் என்ன நிம்மதியாவே வாழ விட மாட்டான். முதல்ல ஃபேக்கா ஒரு போட்டோ அனுப்புனான். நம்ம போய் அவனை பார்த்து மிரட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஃபேக்கான வீடியோவை அனுப்பியிருக்கான். அவன் அடங்கவே மாட்டான் அண்ணி. அவன் இது பாரு, நீ ஒன்னும் கவலைப்படாத. அவனை எப்படி அடக்கணும்னு எனக்கு தெரியும். இல்ல அண்ணி, அவன் என் வாழ்க்கைய அழிச்சு உங்களையும் அண்ணனையும் அழ வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனாலதான் நீங்க அவனை பார்க்குக்கு வர வச்சு அடிச்சு மிரட்டி அதுக்கப்புறமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானே. நீங்க சொன்னது புரிஞ்சுக்கிட்டு அவன் ஒதுங்கி போயிடுவான்னு நினைக்காதீங்க. அவன் போகவே மாட்டான் அண்ணி. எனக்கும் என் புருஷனுக்கும் டைவர்ஸ் ஆகுற வரைக்கும் அந்த அயோக்கிய ராஸ்கல் இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனை சொல்லி எந்த தப்பும் இல்ல. அவன் யாரு, என்ன, எப்படிப்பட்ட கேரக்டர், இது எதுவுமே தெரியாம நான் அவனை நம்பி மோசம் போயிட்டேன் அண்ணி. ஐயோ அழாத ரோஹிணி. உன் அண்ணனுங்களோ மாமாவோ பாட்டியோ இல்ல வீட்டுல இருக்கிற யாராவது நீ அழுதுட்டு இருக்கிறத பாத்தாங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். தயவு செஞ்சு நீ அழாத, தைரியமா இரு. கௌதம என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். அண்ணி, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது அண்ணி. ஆனா என்னால என் நிலைமை நினைச்சு அழாம இருக்க முடியல. நான் இப்படி வாழா வெட்டியா வந்திருக்கேன்னு தெரிஞ்சா நம்ம வீடே இடிஞ்சு நொறுங்குற மாதிரி ஆயிடும். பெரிய அண்ணன்ல இருந்து ரேவதி வரைக்கும் அத்தனை பேரும் மனசு நொந்து போயிடுவாங்க அண்ணி. இப்படி ஒரு கஷ்டத்தை நான் உங்க எல்லாருக்கும் கொடுக்கறத விட நான் பேசாம செத்துடுறேன் அண்ணி. என்ன தயவு செஞ்சு தடுக்காதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. ரோஹிணி நில்ல, ப்ளீஸ் என்ன தடுக்காதீங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கைய வாழறதுக்கு எனக்கு அருகதையும் இல்ல, தராதரமும் இல்ல அண்ணி. வாழவே வக்கல். அதனா வாழ்க்கைய முடிக்கிறதுக்கான வழியை தேடிக்கிறது தான் அண்ணி நல்லது. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ். இந்த மாதிரியே பேசிட்டு பல்ல உடைச்சிருவேன் பாத்துக்கோ.